ஏய் இன்னுமாடா பைபிள் படிச்சுனே இருக்கிற? அன்னைக்கு ஏதோ இயேசு வராருன்னு சொன்ன, இன்னுமா வராரு? எல்லாம் பொய்யா சொல்றா. அப்படியா? இந்த மாரி நிறைய பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? இயேசு இன்னுமா வராரு, இயேசு இன்னுமா வந்துட்டு இருக்காரு அப்படிலாம் சொல்றீங்க. ஆனா பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது. என்னன்னா 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இருக்கு. இந்த 9ஆம் வசனம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, இயேசு ஏன் தாமதமா ஆகுறாருன்னா, நம்ம யாரும் கெட்டு போக கூடாது, எல்லாம் மனம் திரும்ப வேண்டும், நம்ம மேல ரொம்ப பொறுமையா இருக்கிறாரு. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய அப்பா அம்மா நீ நல்லா இருக்கணும், கெட்டு போக கூடாதுன்னு நினைப்பாங்க. நீ ஒரு பாவத்துல அடிமையா இருந்தனா அதுல இருந்து என் பையன் மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நினைப்பாங்க. அவங்க உண்மை ரொம்ப பொறுமையா இருப்பாங்க, என் பையன் மாறுவான்ட்டு. அதே போலதான் உன்னை என்னை படைத்த ஆண்டவர், இந்த உலகத்தை படைத்த ஆண்டவருக்கு அவருக்கு எப்படி இருக்கும், என்னோட பசங்க எல்லாம் மாறணும், என்னோட பிள்ளைங்க எல்லாம் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையா இருக்கிறாரு. அவர் வரமாட்டாருன்னு இல்ல, நம்ம எல்லாம் மனம் திரும்பணும்னா சில பேர் இன்னும் பாவத்துல அடிமையா இருக்காங்க. சோ நம்ம மனம் திரும்பணும்னா நிச்சயமாக ஆண்டவர் வருவார்.